வென்ஸ்டே அண்ட் இட்ஸ் a ரெய்னி டே. இன்றைக்கி ஜியாவோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு மஷ்ரூம் பிரியாணி, அது கூடவே கொஞ்சமாக கர்ட் அண்ட் ஸ்க்ராம்பிள்ட் எக் தான். டக் பாக்ஸுக்கு கீழே டோஸ்ட் பண்ணி எடுத்த நேந்திரன் பனானா அண்ட் கொஞ்சமாக நட்ஸ் அண்ட் ட்ரை கிரேப்ஸ். அண்ட் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் மெனுவுக்கு விசா விஜயா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.